தவக்காலத்திலே அடியெடுத்து வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நற்செய்தி வழியாக சுங்கச்சாவடியில் அமர்ந்திருந்த லேவியை தன்னுடைய பணிக்காக வா என அழைக்கிறார். அவரும் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவை பின்பற்றுகிறார். இங்கே கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. பாவிகளோடும் வரி தண்டுபவர்களோடும் இவர் சேர்ந்து உண்பதேன் என்று கேட்டபோது ஆண்டவர் இயேசுவின் பதில் மொழி, இதோ மருத்துவர் நோயற்றவருக்கு அல்ல, நோயுற்றவருக்கு தேவை, நேர்மையாளர்களை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்று ஆண்டவர் இயேசு அழகுற தெளிவுபடுத்துகிறார். நம்முடைய வாழ்விலும் இயேசுவுக்கு உகந்தவர்களாக இந்த தவ நாட்களில் நம்முடைய பாவங்களை பலவீனங்களை பழுது பார்த்து இயேசுவோடு கரங்கள் கோர்த்து பயணிப்போம், அன்றாடுவோம். அன்றி உருவான இறைவா, உண்மை நாங்கள் எங்களுடைய வாழ்விலே அன்பு திருமகன் இயேசுவின் வழியா பின்பற்றிட தவ நாட்கள் எங்களுக்கு புதிய வாழ்வை அளித்திட அருள் தாரும்.